ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஸ்வீட்டாக நல்லா பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் ஒன்று சாப்பிட்றதுக்காக இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ அதுக்கு நான் 2 கப் அளவுக்கு நான் வந்து கேப்ப மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். 2 கப் அளவு நீங்கள் கேப்ப மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து 1/2 கப் அளவுக்கு நான் கடலை மாவு கரெக்டாக இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டர் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் எண்ணெயும் சேர்க்குறேன், பட்டரும் சேர்க்குறேன். பட்டர் வந்து 1 ஸ்பூனும் எண்ணெய் வந்து 1 ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இறுக்கமாக பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்பவும் வந்து லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாக இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை கரெக்டான பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து இடியப்ப கட்டை அடிச்சிருக்கேன். நான் இந்த கட்டை தான் இடியப்ப கட்டை யூஸ் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் கையால் அப்படி புளிஞ்சு விடுவோம், அந்த மாதிரி இருந்தால் கூட மரக்கட்டை இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. உங்களுக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த கட்டையை தான் யூஸ் பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு மாவு வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம புளிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாவு குக் ஆகிறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆகும். சிம்மிலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆனாலும் டக்குன்னு திருப்பி போட்டுருங்க, கருகிரும். ரொம்ப சீக்கிரமாகவே இது வந்து வெந்துடும். டக்குன்னு சீக்கிரமே நல்லா முறுமுறுன்னு ஆயிரும். கிறிஸ்பியாக சூப்பராக குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மீதி இருக்க மாவுலையும் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம புளிஞ்சு விட்டுக்கலாம். இருக்கிற எல்லா மாவுலையுமே நம்ம மிக்சர் போட்டு எடுத்துட்டோம். சூப்பரான கேப்ப மாவு மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. பயங்கர கிறிஸ்பியாக இருந்து பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே போடுறதுக்கு நிறைய வேர்க்கடலை இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
பொட்டுக்கடலை ஒரு கப் வச்சுருக்கேன், அதே இந்த நேரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், லைட்டாக கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும், கருகிராமல் பார்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மக்கானா, இது தாமரை விதை, அதை வந்து நான் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இந்த நேரத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிக்சரோட இதோட சேர்த்து சாப்பிடும்போது பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை பொட்டுக்கடலை இதோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் 2 கொத்து கருவேப்பிலை அப்படியே முழுசாக போட்டு அப்படியே கிறிஸ்பியாக நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். மிக்சரோடு சேர்த்து இந்த கருவேப்பிலையை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் 2 கொத்து கருவேப்பிலை மட்டும் நான் எடுத்து நான் நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்க போகிறேன். சிகப்பு அரிசி அவல் வச்சுருக்கேன், அதை இந்த நேரத்தில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் வெள்ளை இருந்தால் கொஞ்சம் அந்த போடும்போது நல்லா இருக்காதுங்கிறக்காக நான் சிகப்பு கலர் அந்த அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அது ஒயிட் கலரில் இருக்கும்ல, அதை கூட எடுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் அவல் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் இது பண்ண வேணாம், லைட்டாக கொஞ்சம் நேரம் இருந்தாவே போயிடலன்னா கருகி போயிடும். கொஞ்சம் நேரம் போட்ட உடனே டக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்து நான் பூண்டை வந்து தோலோடு இடித்து வச்சுருக்கேன், அதை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் போட்டாவே இடித்து வச்சுருக்கனால கொஞ்சம் நேரம் போட்டோன்னு நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். சிம்லேயே வச்சுக்கோங்க, அடுப்பை வச்சுட்டு நல்லா வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். பூண்டோட வாசனை அந்த மிக்சரோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் பூண்டை வந்து நான் தட்டி நான் வந்து வறுத்துட்டு சேர்க்குறேன். ஸோ இதையும் நம்ம எடுத்துடலாம். ராகி மிக்சரோடு சேர்த்து நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா ஐட்டங்களையும் நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இந்த ராகி மிக்சரோடு சேர்த்து 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா இருந்தால் அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே நான் சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்கட்டுமேங்கிறதுக்காக நான் தனி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கல. அப்படியே நான் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுக்க போகிறேன். இது ஓமப்பொரி சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் மிக்சரோட டேஸ்ட் இருக்கும். அந்த மிளகாத்தூள் சேர்க்காதனால கொஞ்சம் ஓமப்பொடி மாதிரி இருக்கும். வேணும்னா நீங்கள் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரே 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. எல்லாமே கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொங்கல் அன்றைக்கி காலையில் சூடாக நல்லா இனிப்பாக பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க. ராகி மிக்சர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இது எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மிக்சர், வேர்க்கடலை, அந்த மக்கானா எல்லாத்தையும் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய அகப்பை கறி ஃபேமிலி எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.